பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியுதா? ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க சொல்ல, இந்த சேனலுக்கு வீடியோ எடுக்க சொல்ல இங்கே தான் உட்காந்து போட்டேன். 2 வீலர்ஸும் இங்கே நிற்க வச்சு தான் இங்கே தான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தேன் நான். அதே சென்டிமெண்ட்டு நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃபஸ்ட்லேருந்து திரும்பி ஸ்டார்ட் பண்ணுவோம் தான் இங்கேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் தினேஷ் குட்டி ரைடர். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். என்னடா ரொம்ப நாளாக வீடியோ போடலன்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் பர்சனல் இஷ்யூவில் கொஞ்சம் வீடியோஸ் போட முடியல. இப்போ கொஞ்சம் எல்லாமே சால்வ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எப்போவுமே பைக்கு பின்னாடி தாண்டா பைக் வச்சு தாண்டா வீடியோ போடுவேன். என்னடா கார் வச்சுருவேன்? ஏங்க இது நம்ம கார் தாங்க, நம்ம புதுசாக வாங்கியிருக்கோம். யூடியூப்பில் ஃபஸ்ட்டு இன்கம் வச்சு வாங்கியிருக்கிறோம். 10 hour தெரியும், ஓகேங்களா? இதுதான் நம்ம காரு. இன்றைக்கி வந்து இதுதான் வந்து உங்களுக்கு காட்டலான்னு வந்து வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? இதுதான் நம்ம காரு. நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? டாட்டா டிகார் வந்து எடுத்துருக்கோம். யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டே கார் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் உங்களோட சப்போர்ட் தான். கண்டிப்பாக இதுக்கு மேலே இன்னும் அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ளைட்டே வாங்கிடலாம் இதுக்கப்புறம். என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. ஃபைனான்ஸில் தான் போட்டிருக்கேன், இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன். மந்த்லி வந்து 15,000, ஓகேங்களா? ஒரு 6 year போட்டிருக்கேன், 72 months. கார் வந்து இதுதான். நம்ம இன்னும் யூடியூப்பில் வந்து இன்னும் நம்ம ரீச் ஆகலை, பேமெண்ட்ஸ் ஆகலை. இதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டினியூ வீடியோஸ் போடுவேன். நீங்கள் கண்டினியூ சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிஜமாக வந்து நம்ம யூடியூப் மூலிமா வர்ற பேமெண்ட் வச்சு ஏதாச்சும் நம்ம வந்து பண்ண முடியும். இதான் காய்ஸ் நம்ம காரு ஃபுல்லாக பார்த்தீங்க. டாட்டா டிகாரு எனக்கு லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. கிரில்லு டாப் எண்டில் வந்து இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து க்ரோம் கோட்டிங்கில் வரும். நம்ம வந்து செகண்ட் டாப்னால மேனோ பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. அது லைட்டில் வந்துடுது, எல்இடி கிடையாது, ஒயிட் எல்லோ லைட் தான். அது நம்மளுக்கு கரெக்டாக தெரியல, அது என்ன சொல்லுவாங்க. கார் டீட்டெயிலாம் அவ்வளோ நம்மளுக்கு தெரியாது, ஓகேங்களா? அது வித்து பேக் டிக்கியோடு வருங்க. பேக் லுக் பாருங்கள், இல்லை டிக்கியோடு வரும். டாப்பில் வந்து அலாய் வீலு வித் கேமராலாம் வரும். இதில் வந்து கேமராவில் அது செகண்ட் டாப்னால இந்த இடத்துல கேமரா வரும். இங்கே வந்து நம்மளுக்கு கேமரா வைக்கல, அலாய் வீல் கிடையாது, கவர் தான் போட்டிருக்கு. எவ்வளோ டயர், ஓகேங்களா? இதுதான் ஃபுல் லுக்கு, காரோட லுக்கு, ஓகேங்களா? ஃப்ரண்ட்டு லுக்கு, சைடு வியூ. கார் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் வீடியோஸ் கண்டிப்பாக போடுவேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. காருக்குள்ளே எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இன்னும் கவர்ஸ்லாம் கூட ரிமூவ் பண்ணல. ஒன்லி 2 months ஆயிடுச்சு. கவர் போட முடியல, அப்புறமா நான் போட்டுக்கிறேன். உள்ளே போவோம். வெயில் வேறு ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம ஏசி ஆன் பண்ணிக்கலாம். ஏசி செல்ஃப் பட்டன் தான் வரும், செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன், ஓகேங்களா? கீ கிடையாது. கீ வந்து ரிமோட் இதை காட்டுறேன். ஓகேங்களா? இதான் கீ, ஓகேங்களா? கீ இங்கே வச்சிடலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசியை போடலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஹேண்ட் பிரேக்கில் இருக்குது. ஏசி போட்டாச்சு. பாருங்கள், இங்கே ஸ்டேரிங்கில் பட்டன்ஸ்லாம் வந்துடும். எல்இடி டிஸ்பிளே தான் ஃபுல்லாக. அடுத்தது நம்மளுக்கு வந்து ஆடியோ சிஸ்டம் வந்துடும் கூட. இதுவெல்லாம் கிடையாது. இதை ஃபுல் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். என்னென்ன இருக்குது ஃபீச்சர்ஸ்லாம் வந்து. இப்போ வந்து உள்ளே என்ன இருக்குதுன்னு மட்டும் பார்த்தீங்க. கவர்ஸ் எதுவுமே இன்னும் ரிமூவ் பண்ணல. நம்ம வந்து நியூ கார் தான், ஜனவரியில் எடுத்தோம். 2024 ஜனவரி வந்து 15th எடுத்தோம். இயர் எண்டு 2023 இயர் எண்டுக்கு வந்து கார் எடுத்தேன். இயர் எண்ட்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க, ஆஃபர்ஸ் ஏதாச்சும் இருக்கும்ட்டு நான் பிளான் பண்ணி எடுத்தேன். டோட்டலாக வந்து 9 lakh காரு. அதில் வந்து ஒரு 1 lakh வந்து டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. ஒரு 98, 97 அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. டிஸ்கவுண்ட் பட்டு பேலன்ஸ் வந்து ஒரு 8 lakh 19,000 வந்து ஃபுல் பேமெண்ட்டு. அதில் வந்து நான் 1 lakh கட்டிட்டு பேலன்ஸ் வந்து 7,19,000 வந்து இஎம்ஐ போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஃபுல்லாக இதான் ஆஃபர்ஸு. 1 lakh ஆஃபராக தான் சம்திங்
1 lakh கிட்ட வந்து ஆஃபர் பண்ணாங்க. இயர் எண்ட்னால எடுத்தேன் நான் 2023ல. அது இதுலேயும் வந்து குரோம் ஃபினிஷிங்லாம் கொடுத்துருக்காங்க லைட்டாக ஃபுல் அண்ட், அதாவது நீங்கள் வந்து டாப் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக வந்து குரோம் ஃபினிஷிங் வரும். இதுவும் லுக் வைஸ் ஓகே. டாப் அண்டு இன்னும் 1 lakh எக்ஸ்ட்ரா போகுது. நம்மக்கிட்ட பேமெண்ட் இல்லை. யூடியூப்பில் கண்டிப்பாக பேமெண்ட் வந்துச்சுன்னா நம்ம இதோட நல்ல காராகவும் எடுக்கலாம், நல்லாவும் பண்ணலாம். இப்போ நம்ம இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ வீடியோஸ் போடுவேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இல்லை இதான் காரு, 2 ஏசி, ஆடியோ சிஸ்டம்லாம் இது ஒரிஜினல் ஸ்பீக்கர்ஸ்லாம் எல்லாமே வந்துடுது. ஏசி கண்ட்ரோலு, கீழே இல்லை மேட்லாம் ஒரிஜினலாக வண்டி இதுவில் போட்டது தான், வண்டியில் வந்து தான். இன்னும் நான் எதுவுமே ஆட் பண்ணல. சும்மா இது நம்ம போட்டோம், முருகர் நம்ம வச்சோம், ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் நம்பர் பிளேட் ஒட்டியிருக்கோம், சைடில் சேஃப்டிக்கு மட்டும் ஒட்டியிருக்கோம். அடுத்தது கீக்கு வந்து கவர் போட்டிருக்கோம். மற்றபடி வேறு எதுவுமே பண்ணல. வண்டி ஒரிஜினல் அப்படியே தான் இருக்குது. இன்னும் சன்ஸ்க்ரீன் கூட ஒட்டலை. நம்ம பிளாக்கு ஃப்ரண்ட்டு எதுவுமே கிளாஸ்லாம் எதுவுமே ஒட்டலை. கீ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வெளில, அதனால வண்டி வந்து கற்றுது. இது சேஃப்டிக்கு டோருக்கு வந்து இதை பண்ணியிருக்கேன். 4 டோரில் வந்திருக்கோம். வேறு எதுவுமே நம்ம சேஃப்டிக்கு எதுவுமே ஒட்டலை. ஓகேங்களா? 10 இதுலேயும் இண்டிகேட்டர் வந்துடுது. வியூ எப்படி இருக்குது பாருங்கள். பேக்கில் போய் உட்காந்து பார்ப்போம். 5% ரொம்ப ஃப்ரீயாக போகலாங்க. எனி எதுவுமே ப்ராப்ளம் இல்லைங்க. 5 பேர் ஃப்ரீயாக போகலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. பேக் லுக்கு இதாங்க. பேக்லேருந்து ஃப்ரண்ட் லுக்கு. கவர் இருக்குனால கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. எல்லாம் ஓகே. டாடா டைகர், டாடா பிராண்டு கொஞ்சம் இப்போ நல்லா போயிட்டுருக்கு. இதில் டாடா டைகர் எனக்கு வித்து டாடா டியாகோவும் சேம் தான். அதில் வந்து டிக்கி இருக்காது. எனக்கு டிக்கி வச்சு வண்டி வாங்கணும், கொஞ்சம் லென்த்தாக இருக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் வந்து நான் டிக்கி வச்சு வாங்கினேன். டோர் ஒழுங்காக க்ளோஸ் ஆகல, டோரை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இதில் என்ன சொல்கிறதுக்கு, ஒரு புதுசாக நம்ம கார் வாங்கியிருக்கோம். வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் கண்டினியூ போடுவேன். இதுக்கப்புறம் காரை பற்றியும் பைக்கை பற்றியும் நம்ம வெளியில் போடுற வீடியோஸில் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். காய்ஸ், இதான் நம்ம காருக்குள்ளெல்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டு மாதம் தான், ஒரு 2 மந்த்து. இன்னும் பஸ் சர்வீஸ் கூட போகல. நெக்ஸ்ட் வீக் வந்து பஸ் சர்வீஸ் எடுத்துகிட்டு போகிற வண்டியை. ஓகேங்களா? அடுத்தது நம்ம வந்து இதுக்கப்புறம் காரு பைக்கு நம்ம எங்கெல்லாம் வெளில போகிறோமோ காரை பற்றி பைக்கை பற்றி நான் கண்டினியூ வீடியோஸ் போடுவேன். காரில் நம்ம ட்ராவல்ஸு அந்த மாதிரி, ட்ராவல்ஸ் கிடையாது, ட்ராவலிங். அதான் நம்ம எங்கேயாச்சும் லாங் ட்ரைவ் போகிறது, அதான் மோட்டோ விலாகு, கார் விலாகு, அந்த மாதிரி வந்து நான் கண்டினியூ வீடியோஸ் போடுறேன். நம்மளுக்கு காரை பற்றி அவ்வளோ தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கிறோம். அடுத்து இந்த பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியுதா? ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க சொல்ல, இந்த சேனலுக்கு வீடியோ எடுக்க சொல்ல இங்கே தான் உட்காந்து போட்டேன். 2 வீலர்ஸும் இங்கே நிற்க வச்சு தான் இங்கே தான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தேன் நான். அதே சென்டிமெண்ட்டு நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்லேருந்து திரும்பி ஸ்டார்ட் பண்ணுவோம் தான் இங்கேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். வெயில் வேறு ரொம்ப ஜாஸ்தி அடிக்குதுங்க. கண்டினியூ என்னால் வந்து பார்த்து பேச முடியல. டைரெக்டாக சன்னில் அடிக்குது. நம்ம அப்படியே சன்னுக்கு பேக் சைடு திரும்பினோன்னா வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்காது. அதனால தான் வந்து டைரெக்டாக வந்து சன்னு ஃபேஸில் படுற போலையும் காரில் படுற போலையும் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். காரை பற்றி, இந்த கார் எப்படி இருக்குது, கார் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவில். கண்டிப்பாக இதுக்கப்புறம் காரை பற்றியும் பைக்கை பற்றியும், பைக்கில் நம்ம எங்கெல்லாம் ட்ராவலிங் பண்ணுறோமோ, எங்கெல்லாம் ரைடு போகிறோமோ அதெல்லாம் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். நம்ம எங்காச்சும் போகிற இடத்தையும் ஒரு நல்ல லொக்கேஷனும் எனக்கு தெரிஞ்சால் நான் வந்து அங்கே போகிற இடம் எனக்கு நல்லா இருந்துச்சுன்னா அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். காரை பற்றியும் போடுவோம். காரில் இதுக்கப்புறம் அதிகமாக ட்ராவல் பண்ணுவோம். அதுக்காக தான் கார் வாங்கியிருக்கிறத வந்து உங்ககிட்ட காட்டணும், காரை பற்றி சொல்லணும். நம்மளும் ஒரு கார் வாங்கியிருக்கோம் அப்படின்னு காட்டலான்னா உங்ககிட்ட வந்து வீடியோ உங்களுக்காக போடுறேன். இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து வீடியோஸ்லாம் நான் போட ஆரம்பிப்பேன். எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ரீச் ஆகலாம். எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க நம்புகிறேன். காய்ஸ், இதுக்கப்புறம் காரை பற்றி பைக்கை பற்றி என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூ வேணும்னா எனக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வீடியோ பண்ணலாம், எங்கே போகலாம், அந்த மாதிரி லொக்கேஷன் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோஸ் போட்டு. இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ வீடியோஸ் போடுவேன்.
எனக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். அதே போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் காரை பற்றி வீடியோஸ் போடுறேன், பைக்கை பற்றி வீடியோஸ் போடுறேன், வெளில போனாலும் வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே பாய், ஓகே காய்ஸ், லவ் யூ, பாய்.